ஹலோ கைஸ், இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா நம்ம ஜிடி இன்டர்செப்ட் ஜிடி தான், GT650. இல்லை கஸ்டமர் கம்ப்ளைண்ட் என்ன பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் வீல்லேருந்து ஹெவியாக நாய்ஸ் வருது, அதெல்லாம் ஃப்ரண்ட் பிரேக் ஜாம் ஆகுது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. நம்ம ஃப்ரண்ட் டிஸ்பிளே கழட்டி பார்த்தோம். டிஸ்பிளே கழட்டி பார்க்கும்போது உங்களுக்கு தெரியுதுங்களா, ஃபுல்லாக வான் அவுட் ஆகிட்டு இருக்கு டிஸ்க் பேடு. டிஸ்க் பேட் வான் அவுட் ஆகி ஒரு டிஸ்க் பிளேட்டும் அவுட் ஆயிடுச்சு. அவர் என்ன சொல்லியிருந்தாரு, எனக்கு டிஸ்க் பிளேட்டு பற்றிக்கு வேணாம், டிஸ்க் பேடு மட்டும் எனக்கு மாற்றிட்டு கொடுங்க அப்படின்னாங்க. ஆக்சுவலாக இப்போ நம்ம இதில் ஃபுல்லாக டிஸ்க் பேடு ஃபுல்லாக தெரிஞ்சிச்சு. இப்போ நம்ம இந்த பிஸ்டனை அப்படியே அழுத்தி நம்ம அப்படியே போட்டோம்னா, நம்ம புது டிஸ்பிளே போடும்போது ஃபுல்லாக நம்மளுக்கு என்ன ஆகும்னா, வீலே சுத்தாது. அது கஸ்டமர் சொன்ன கம்ப்ளைண்ட்டும் நம்மளுக்கு சுத்தமாக அரெஸ்ட் ஆகாது. இதில் நம்ம கொஞ்சம் சோம்பேறித்தனம் போட்டோம்னா இதுதான் பிரச்சனையாகும். இப்போ இது நம்ம என்ன பண்ணோம்னா, இதில் தெரிஞ்சுங்களா உங்களுக்கு பிஸ்டனு, உங்களுக்கு இந்த பிஸ்டன் மேலே தெரிஞ்சுங்களா எவ்வளோ ரெஸ்ட், ஒரு மாதிரி மண் மாதிரி இந்த இடத்துல தெரிஞ்சுங்களா. இதெல்லாம் ஃபுல்லாக கழட்டி ரிமூவ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் இதுக்குள்ளே 2 ஓரிங் இருக்கும். இதில் ஒரு நம்ம மற்ற வண்டிக்கெலாம் எல்லாமே 4 ஓரிங்கும் சேமாக தான் இருக்கும். பட் இந்த இன்டர்செப்டார் 650க்கு ஃப்ரண்ட் கேலிப்பரில் மட்டும் ஒரு சைடு பெரிய ஓரிங், ஒரு சைடு சின்ன ஓரிங் இருக்கும். இப்போ இந்த ஓரிங்கை எடுத்துட்டு இதை நான் க்ளீன் பண்ணும் போது நான் உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். வீடியோவில் என்ன இருக்குன்னு மட்டும் நான் காட்டுறேன். இதில் உங்களுக்கு தெரிஞ்சுங்களா, ஃபஸ்ட்டு உங்களுக்கு தெரியாமல் இருந்திருக்கும். இப்போ பாருங்கள், இந்த பிஸ்டனை நீங்கள் இது பண்ணீங்கன்னா, க்ளீன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஆக்சுவலாக இதெல்லாம் நம்ம ஏன் க்ளீன் பண்ணணும், இங்கே பாருங்கள், இதில் பாருங்கள், இதெல்லாம் ஏன் க்ளீன் பண்ணணும் அப்படின்னு நம்ம சொல்கிறோன்னா, ஒன்ஸ் நம்ம பிரேக் அப்ளை பண்ண உடனே பிஸ்டன் வெளில வரும். வெளில வந்துட்டு ஆட்டோமேட்டிக்காக அது ரிட்டர்ன் உள்ளே போகணும். இதில் எங்கே பாருங்க, இந்த சைடு பாருங்க எவ்வளோ டஸ்ட் வருது பாருங்க. இது என்ன ஆகும்னா, அந்த பிஸ்டனை ரிட்டர்ன் பண்ணக்கூடாது. ஒன்ஸ் நம்ம பிரேக் மேலே அப்ளை பண்ணதுக்கப்புறம் பிஸ்டன் வெளில வரும். வெளில வந்ததுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக அது ரிட்டர்ன் போனால் தான் நம்மளுக்கு டிஸ்க் பேடும் சீக்கிரமா தேயாது, வீலும் ஃப்ரீயா ரொட்டேட் ஆகும். இந்த மாதிரி நம்ம கிளீன் பண்ணாம அப்படியே நம்ம பிஸ்டனை போட்டு ப்ரெஸ் பண்ணிட்டு அப்படியே நம்ம புது டிஸ்க் பேடை போட்டு விட்டாலும் கஸ்டமருக்கு டிஸ்க் பேடோட லைஃபும் வராது, வீலும் அவர் சொன்ன மாதிரி வண்டியும் ஸ்மூத்தாவே இருக்காது, ஃபுல்லா அது ஆடாவே இருக்கும். இந்த மாதிரி உங்களுக்கும் புது புது வீடியோ பார்க்கணும்னா நம்ம கேரேஜோட சேனல் லைக் பண்ணுங்க. இதே போல உங்க வண்டிக்கு எதுனா நம்ம கேரேஜ் விசிட் பண்ணுங்க, நல்லா நீட் அண்ட் கிளீனா பண்ணி கொடுத்துருங்க.